ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? நான் நல்லா இருக்கிறேன். இப்போ இன்றைக்கி நான் சிக்கன் சீஸ் பால் பண்ண போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் பாருங்கோ. இங்கே பாருங்கோ, பிரெட் க்ரம்ஸ். இது பிரெட் க்ரம்ஸ்னாக்கா அந்த ரஸ்க்கு வாங்கி பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிறேன். பிரெட் க்ரம்ஸு, முட்டை, உப்பு, பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் ப்ரெட்டு வேணும், அப்புறமா சீஸு தேவையான அளவுக்கு, அப்புறம் சிக்கன் ஒரு 1/2 கிலோவுக்கு கொஞ்சம் ஜாஸ்தி இருக்குது சிக்கன். இப்போது என்ன பண்ணணுனாக்கா, நெக்ஸ்ட்டு நம்ம சிக்கன்னு, பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ப்ரெட்டு இது 3 போட்டு மிக்சியில் நல்லா அரைச்சிக்கணும். கைமா மாதிரி பண்ணால் கொஞ்சம் கெட்டியாக கைமா வரும். அப்புறமா நம்ம சிக்கன் சீஸ் பால் பண்ணலாம். ஓகே, இது ஃபஸ்ட்டு இப்போ நம்ம அரைச்சிக்கலாம். முட்டை வச்சு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ முட்டை வச்சுக்கணும். இப்போது கைமா எடுத்துக்கலாம். காட்ட முடியாது. கைமா எடுத்துக்கணும். சென்டரில் சீஸ் வச்சுக்கலாம். இதில் சீஸ் வச்சுக்கின்னு இதை நல்லா ரோல் பண்ணிடணும். அப்படி வச்சு பால்ஸ் எல்லாம் பண்ணி வச்சுட்டு இப்போது வறுக்கணும். எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடு பண்ணிக்கலாம். இந்த ஜால் இதில் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வறுத்துக்கலாம். வாங்க எப்படி வறுக்கிறதுன்னு காட்டுறேன் பாருங்க. ஃபஸ்ட்டு இதை ப்ரெட் க்ரம்ஸில் இப்படி போட்டுக்கணும். ப்ரெட் க்ரம்ஸில் போட்டுக்குன்னு இது நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணிட்டு திரும்ப அப்புறமா முட்டையில் போடணும். முட்டையில் போட்டு இப்படி மிக்ஸ் பண்ணிக்கின்னு திரும்ப ப்ரெட் க்ரம்ஸில் போட்டு இப்படி ரெடி பண்ணிக்கின்னு ஸ்ட்ரைட்டாக இதுக்கு நம்ம எண்ணெயில் விடணும். மிக்ஸ் பண்ண ப்ரெட் க்ரம்ஸில் போட்டுக்கின்னு முட்டையில் போட்டு திரும்ப ப்ரெட் க்ரம்ஸில் போட்டு திரும்ப எண்ணெயில் இப்படி வறுக்க விடணும். போட்டு சீக்கிரம் எவ்வளோ லேட் பண்ணினுக்கு போடணும். ட்ரையாகவே போட்டு அப்புறமா முட்டையில் போடணும். ஏன்னா அது ஒரு லேயர் உள்ளே இருக்கும் ப்ரெட்டு. அப்புறமா முட்டையில் போடணும். போடுறா
இங்கே பாருங்கள் இந்த பால்ஸ் எவ்வளோ நல்லா வருதுன்ட்டு. தான் வைக்கணும். இப்போ எடுத்துடலாம். நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ எடுத்துடலாம். பாருங்க, சிக்கன் சீஸ் பால்ஸ் ரெடி. கட் பண்ணி கொண்டு வரோம். இல்லை, அதே மாதிரி பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணி போட்டு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் எப்படி இதுன்ட்டு. ஓகேவா? பாருங்கள், நீ பண்ணி பாருங்கள், நல்லா இருக்கும். அது ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே ஒரு வித்தியாசமாக இருக்கும். இது கூட ஒன்றில் மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே லோ ஃப்ளேமில் தான் வச்சுக்கிறேன். எல்லாம் விட்டால் தீஞ்சிடும். அதுக்கு எல்லாம் லோ ஃப்ளேமில் வச்சு பண்ணணும். லோ ஃப்ளேமில் வச்சா நல்லது. ஏன்னா இதெல்லாம் ரொம்ப சீக்கிரம் வந்துடும். சிக்கன் இல்லையா, உள்ளே சீஸும் சீக்கிரம் வந்துடும். அதுக்கு கொஞ்சம் லோ ஃப்ளேமில். எத்துங்கிறியா? பரவாயில்ல. பாருங்க, இது ஃப்ரெஷ்ஷு. பார்த்தீங்களா எப்படி இருக்குது சிக்கன் சீஸ் பால்? மொசரல்லா சீஸ் இது.
பீஸா பண்ணுறது அந்த சீஸ் இது. ம் ம் நல்லா இருக்குதா ஷாரு? சூப்பர் டேஸ்ட் இல்லை? ம் சோபியில் கூப்பிடு, பிசி பால். ம் ம் சோபி இந்தா சாப்பிட்டு பாரு, வா. ம் சாப்பிட்டு பாரு, சாப்பிட்டு பாரு அடிக்குதுன்னு. சோபி ஆங்க. ம் இந்தடா எப்படி டேஸ்ட்டு? நல்லா சூப்பர். எப்படி சோபே? நல்லா அந்த நேரத்தில் விட மாட்டேங்குது. எச்சார்மா வச்சு சாப்பிடு. சாப்பிட்றா, நாய் பிடிங்கிறோம்.